வணக்கம் வீவர்ஸ், இனிய காலை வணக்கம். இந்த பதிவில் யாரை பத்தி பார்க்க போறோம்னா மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி. ரவீந்திரநாத் தாகூரால் அன்புடன் மகாத்மா காந்தி என்று அழைக்கப்பட்டவர். ஆமாங்க, இன்னைக்கு மகாத்மா காந்தியை பத்தி தான். காந்தி இவரோட வாழ்க்கை வரலாற்று இரண்டே சொற்களால் நம்மள புரிஞ்சுக்க முடியும். ஒன்று சத்தியம், இரண்டாவது சத்திய வழி. அண்ணனோட ராஜ்கோட்டுக்கு போகிறாரு. அங்க ஒரு நீதிமன்றத்துல ஒரு சின்ன வேலையை பார்த்துட்டு இருக்கிறாரு மகாத்மா காந்தி. அங்கேயும் ஆங்கிலேய அதிகாரியால அங்க பிரச்சனை வரவும் அந்த வேலையை அவருக்கு ஆப்பிரிக்கால ஒரு வேலை இருக்கிறதால அவர் தகவல் வர அந்த தகவலுக்காக தென் ஆப்பிரிக்காவுக்கு போறாங்க. இப்போ மகாத்மா காந்தியோட 2ஆம் பாகத்துக்கு போயிடலாம். முதல் பாகம் கீழே டிஸ்கிரிப்ஷனை தந்திருக்கு, அதை பார்த்துட்டு இந்த பதிவு பாருங்கள். ஏன்னா அதை பார்த்துட்டு இதை பார்த்தா புரியும். இப்போ மகாத்மா காந்தியோட வரலாற்றுக்குள்ளே போகலாம். இப்போ தென் ஆப்பிரிக்காவுக்கு பயணப்பட்டு போயிட்டார் மகாத்மா காந்தி. அவங்க புது சுச்சுவேஷன் நடந்துட்டுருக்கு. வழக்கம் போட ஆங்கிலேயர் ஆட்சி தான், அதோட நிலவெறிப்பாதவங்க அங்கே அதிகமாக இருக்குது. இந்த சுச்சுவேஷன்ஸ்லாம் பார்த்துட்டு நாமளும் அப்படியே போயிடலாம் பார்த்துக்கலாம்னு சொல்கிற போது அப்போ தான் அவருக்கு தெரியாது அந்த விஷயங்களை அவர் வாழ்க்கையை மாற்ற போகிறேன். இப்போ அந்த வாழ்க்கையை மாற்றின சில காரணங்களை பற்றி பார்க்கலாம். முதல் காரணம் ஒரு நீதிமன்றத்தை வழக்காட போகிறாரு மகாத்மா காந்தி. அங்கே பொதுவாக இந்தியாவில் தலப்பா கட்டிட்டு வழக்காடுவாங்க. அதே மாதிரி அந்த காலத்துலேருந்து வழக்காட போயிருக்கிறாரு. அங்கே இருக்கிற ஒரு நீதிபதி நீங்கள் தலப்பாவை எடுத்துட்டு அதுக்கப்புறம் வழக்காடுங்க, அப்போ நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்ல மகாத்மா காந்திக்கு கோவம் அந்த நீதிமன்றத்தை விட்டு வெளில போயிடுறாரு. அதுக்கப்புறம் 2ஆவது காரணம் ஒரு ட்ரெயினில் டிக்கெட் வாங்கிட்டு அதோட முதல் வகுப்பில் போயிட்டுருக்கா. அப்போ ஒரு ஆங்கிலேய அதிகாரி இவர் ஒரு ஆங்கிலேயர் இல்லை, அதனால இவரை வெளில தூக்கி போட்டே அவனும் நினச்சிட்டு இருக்க போது அதே மாதிரி செய்கிறார் அந்த ஆங்கிலேய அதிகாரி. என்ன செய்கிறாரோ, ஒரு ரயில்வே ஸ்டேஷன் வந்தோடனே அவர் ஒரு பொருள் தூக்கி போடுற மாதிரி மகாத்மா காந்தியை தூக்கி எறிகிறாரு அந்த ஆங்கிலேயர் அதிகாரி. அப்போ தான் அவருக்கு மகாத்மா காந்திக்கு புரியுது இங்கே இருக்கிற ஆட்சி எப்படி இருக்குது, அப்படி மக்கள் அவசியப்படுறாங்கன்னு. அப்போ தான் மகாத்மா காந்திக்கு புரியுது. இது அவருக்கு புரிய வர அதே நேரத்தில் அவரோட ஒப்பந்த காலம் அங்கே முடியுது. அது இப்போ நம்ம போகலான்னு சொல்லிட்டு இருக்க போது ஒரு நியூஸ் பேப்பரோ ஒரு நியூஸ் வருது. என்னதான் இந்தியர்களுக்கு ஒரு சட்டத்தை ஏற்ற போகிறாங்க ஆங்கிலேயர்கள்னு ஒரு நியூஸ் வர, அந்த நியூஸ் ரொம்ப கவலைப்பட்டு அவங்களுக்கு நம்பருங்கள்கிட்ட தான் போய் பேசுகிறேன், நீங்கள் ஏதாச்சும் ஒன்று பண்ணுங்கள் அதுன்னு சொல்ல போது எங்களுக்கு அவ்வளோவுக்கு சட்ட அறிவெல்லாம் இல்லை, உனக்கு தான் அவ்வளோ அளவுக்கு சட்ட அறிவெல்லாம் இருக்குது, ஆனால் நீயே எனக்கு ரொம்ப போராடித்தான்னு சொல்ல போது சரின்னு மகாத்மா காந்தியும் அவரோட தாயகம் திரும்புகிற ஐடியா கொடுத்துட்டு இங்கேயே போராடி வெற்றி காணலான்னு சொல்லி ப்ரிப்பேர் ஆகிறாரு மகாத்மா காந்தி. முதல்ல மகாத்மா காந்தியும் அவங்க நண்பர்களும் சேர்ந்து நிறையா போராட்டங்கள் பண்ணுறாங்க. அதில் அவர்கள் வெற்றி காண முடியலன்னு நிறையா விழிப்புணர்வு இந்தியர்களுக்கு கிடைக்கிது. அதுக்கப்புறம் 1894ஆம் ஆண்டு நாட்டார் இந்திய காங்கிரஸ் என்கின்ற கட்சியை மகாத்மா காந்தி ஆரம்பித்து அதுக்கு அவரே பொறுப்பாக மாறு மூலமாக நாட்டார் மாகாணத்தில் இருந்த அனைத்து இந்தியர்களும் கூட்டு சேர்த்துட்டு அங்கே என்னென்ன உரிமைகள்ல இந்தியர்களுக்கு அங்கே இருக்குன்னு விளக்குறாரு மகாத்மா காந்தி. அதுக்கப்புறம் 1906ஆம் ஆண்டுல ஜோர் கார்னஸ் பேக்கிங் ஊரில் ஒரு போராட்டம் நடத்துறாரு மகாத்மா காந்தி. அந்த போராட்டத்தில் அகிம்சை வழியா ஆரம்பிக்கிறாரு. அதாவது எந்த தண்டனையான ஏற்றுக்கிட்டு அப்படியே அமைதியாக இருக்கணும்னு ஒரு வழிமுறையை ஆரம்பிக்கிறாரு. அது ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக வெற்றி அடைய ஆரம்பிக்குது. முதல்ல ஆங்கிலேயர்கள் இது ஒரு சின்ன விஷயந்தான் பார்த்துக்கலாம் நினச்சாங்க. அதுக்கப்புறம் அது பெருசாக ஆரம்போது அவங்களுக்கே ப்ரெஷர் தாங்க முடியாமல் என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே கேட்க ஆரம்பித்தாங்க ஆங்கிலேயர்கள். அதனால அந்த போராட்டத்தை வெற்றி கண்டார் மகாத்மா காந்தி. இந்த போராட்டத்தை வெற்றி கண்டதுக்கப்புறம் தனது தாயகத்துக்கு திரும்புகிறாரு. இதுக்கப்புறம் என்ன ஆச்சு, எப்படி இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி தந்தார், இதெல்லாம் அடுத்த காணொளியில் பார்ப்போம். இப்பயே 4 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, அதனால் அடுத்த காணொளியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.